கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருங்கண்ணா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக்கு வந்து துங்கா கால் பண்ணி வந்து மிரட்டுறாப்புல. அப்போ தான் வந்து கார்த்திக் ஃபோன் வந்து உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னோடனே, இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பத்தவே பத்தாது. நானாக வந்து தேவையில்லாமல் என் வழியில் குறுக்க இருந்தால் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு வந்து இப்போ முக்கியமாக ஒரு வேலை இருக்குது, என்ன தெரியுமா, அதை நான் உங்ககிட்ட சொல்லிவிட்டு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். தீபாவும் சரி கீதாவும் சரி அடுத்து அவங்க 2 பேரும் வந்து பழி வாங்கினா மட்டும்தான் என்னோடய லட்சியமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொன்னேன். அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க. நான் ஒரு தடவை தான் மிஸ் ஆவேன், ஒவ்வொரு தடவையும் தோற்றுக்கிட்டு இருக்க மாட்டேன்னு கார்த்திக் செம மாசாக பேசிவிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே துங்கா வந்து கரெக்டாக ஐஸ்வர்யாவை பார்க்குறதுக்காக கிளம்பி வந்து இங்கே ஸ்டேஷன் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பார்க்கணுன்னு ஐயா வெளில போயிருக்காங்க, அவரை 10 நிமிஷத்தில் வந்துடுவார், அதுக்குள்ளே பார்த்து பேசிட்டு போயிடுங்க அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஐஸ்வர்யாவை பார்த்து பேசுகிறாங்க. என்ன நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நிறைவேறிச்சான்னு ஐஸ்வர்யா ஆசையாக கேட்குறாங்க. இந்த மாதிரி அப்போ தான் துங்கா வந்து சொல்கிறாங்க, இல்லை நம்ம நினச்சதை விட அதிகமாகவே நிறைய நடந்திருக்கு அப்படின்னா. அப்போ தீபா வந்து இங்கே இல்லாமல் போயிட்டாளா அப்படின்னோடனே, இல்லை அதுக்கு பதிலாக தான் வந்து அவங்க அப்பா வந்து போயிட்டாப்புல அப்படின்னு சொன்னோம். என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே நடந்த எல்லா தகவலையும் வந்து ஐஸ்வர்யா கிட்டே சொன்னோன்னே, நீங்கள் இப்படிலாம் வந்து கோட்டை விடுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு வந்து துங்காவை பார்த்து பேசுகிறாங்க. ஐஸ்வர்யா எந்த பயமும் இல்லாமல் பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறது, அவர் எங்கள் எல்லாரையும் பிடிச்சிக்கிட்டு வந்து கதவை தாப்பா போட்டுட்டாரு, அதுக்குள்ளே வந்து அவள் வந்து சக்தியை அழைச்சிட்டு போயிட்டா, இல்லைன்னா வந்து நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு. கைக்கு கிடச்ச தீபாவை வந்து விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்க எனக்கே அசிங்கமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. பட் இருந்தாலும் வந்து அதுக்கு ஒரு புதிய திட்டம் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். நிச்சயமாக கூடிய சீக்கிரம் வந்து அந்த கீதாவை வந்து சரி தீபாவையும் சரி 2 பேரையும் வந்து பழி வாங்கணும், அப்போ தான் நம்ம அவமானப்பட்டதுக்கெலாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் நம்ம கௌரவமும் மீட் எடுக்கலாம். சரி நீ சொல்கிறபடியே நான் எல்லாம் செஞ்சுக்கிறேன், அவள் கச்சேரிக்கு பாட வரமாட்டா, நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு துங்கா சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே தர்மலிங்கம் ஃபோட்டோவை வச்சுட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க மொத்த குடும்பமாக. அப்போ வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா வந்து விடுங்க, அண்ணன் வந்து ரொம்ப நல்லவர், அவர் வந்து இந்த மாதிரி நடக்கும்னு தீபாவை காப்பாற்றிட்டு போகணுன்ட்டு இருந்தால் அது நம்ம கையில் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னோன்னு மைதிலியும் வந்து அந்த துங்காவை வந்தால் மேற்கொண்டு வந்து பிரச்சனையாக இருக்குது, இந்த தீபாவை எப்படியாவது கார்த்திக் காப்பாற்றிடுவான், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரூபஸ்ரீயை காட்டுறாங்க. ரூபஸ்ரீ வந்து கரெக்டாக வந்து மறுபடியும் தீபா பாடுற அந்த ஃபோட்டோ பேனர் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இவன் மறுபடியும் பாட வந்துட்டாளா, மேற்கொண்டு நம்மளை வந்து அவமானப்படுத்துவாங்களே மொத்த ஊர் மக்கள் எல்லாம், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். சரி ஐஸ்வர்யாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி ஐஸ்வர்யா உள்ளே இருக்கிற விஷயம். உடனே வந்து அவங்க வந்து ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே ஐஸ்வர்யாவை பார்த்து பேசுகிறாங்க. உங்களை இந்த மாதிரி நிலைமையில் நான் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த தகவலே கிடச்சிச்சு, என்ன ஆச்சு அப்படின்னோன்னா இவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. கார்த்தி வந்து என்னை வசமாக வந்து சிக்க வச்சுட்டான், அவனால் வந்து நான் இப்படி தீபாவை செஞ்ச விஷயத்தை வந்து என் வாயாலேயே வந்து வீடியோ எடுத்து எல்லாருக்கிட்டேயும் வந்து கொடுத்துட்டான் எனக்கு. அதனால தான் என் புருஷன் என்னடானா என்னை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டாரு, எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரில அப்படிங்கிறப்ப எனக்கும் வந்து கஷ்டமாக இருக்குது. தீபாவை நீ எங்கேயாவது பார்த்தேன்னா எனக்கு தகவல் சொல்லு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் உங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த தீபா எனக்குமே விரோதி தான், அவளால் தான் வந்து நான் இப்போ வந்து கச்சேரி எதுவுமே இல்லாமல் வந்து வீட்டில் சும்மா இருக்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு, எதுவாக இருந்தால் கவலைப்படாதீங்க நான் சொல்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி போயிடுறாங்க ரூபஸ்ரீ. சக்தி வந்து தீபா வந்து எப்படி பாட போகிறாங்க, எப்படி பாட வைக்க போகிறோம் அப்படின்னோடனே, இப்போ பாட வைக்கிறது முக்கியம் கிடையாது, அதோட முக்கியம் வந்து இவங்களை வந்து நல்லபடியாக கொண்டு போய் கார்த்திக்கிட்ட ஒப்படைக்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்னோடனே, அப்போ நம்ம என்ன செய்கிறது, இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ ஏற்கனவே வந்து ஒரு தடவை வந்து நம்ம தவறி போய் வந்து துங்கா கிட்ட மாட்டிக்க பார்த்தோம், இந்த தடவை வந்து நல்லா தெளிவாக வந்து திட்டம் போட்டு தான் வந்து தீபாவை கொண்டு போய் கார்த்திக்கிட்ட வந்து குடும்பத்தில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அது நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னா எல்லாமே நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பசங்க குட்டி பசங்க எல்லோரும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து எங்கள் வேன்லேயே வந்து அழைச்சிட்டு போயிடலாம், அப்படி அழைச்சிட்டு போனால் அவனால் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்ல அப்படின்னு பசங்கள்லாம் சொல்கிறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் சரியாக வர, அந்த துங்கா ரொம்ப மோசமானவன், அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது சிக்கல் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, அது சரியாக வராது, நான் வேறு ஏதாவது ஐடியா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சக்தி வந்து சொன்னோன்னே, இல்லை பசங்க சொல்கிறது நல்ல யோசனை தான், ஏன்னா
சிஸ்டர் எல்லோரும் வந்து சொல்கிறாங்க, நான் சொல்கிறத வந்து இப்போ ஒரு செகண்ட் புரிஞ்சுக்க. அவன் வந்து பெரிய பெரிய வண்டி அது இதுன்னு தான் யோசிப்பான் தவிர, தீபா வந்து அப்படியே நம்ம வண்டியில் பசங்க வண்டியில் வந்து மறைச்சி அழைச்சிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவன் கண்ணில் மண்ணை தூவி நம்ம ஈஸியாக ஏமாற்றிட்டு சபாக்குள்ளே போயிடலாம். அப்படி மட்டும் சபாக்குள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, கார்த்திக் குடும்பம் மொத்தம் பேரும் இருப்பாங்க, அவங்க வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் இந்த வண்டியை அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுக்குறாங்க. சரி, பசங்களும் சொல்கிறீங்க, நீங்களும் சொல்கிறீங்க, எல்லோரும் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து தீபா வந்து நல்லபடியாக வந்து அழைச்சிட்டு போகலான்னு ஒரு சக்தி வந்து பசங்களோட வண்டியில் வந்து ஏறுறதுக்கான முடிவு பண்ணுறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்க.